ப்ரோ வண்டி எடுத்து இந்த பக்கம் வரீங்களா? வாய்ப்பே இல்லை ப்ரோ. நம்ம சரியான காற்று அடிச்சு. ஆமாம், காற்று முடியல. பஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம இப்போ போயிட்டு இருக்குது டான் வேலி பார்க்வே டிவிபி. ஆப்போசிட் டைரெக்ஷனில் டுவர்ட்ஸ் நார்த் வந்துட்டு ஸ்னோ ப்ளவ் பண்ணிட்டு வராங்க. ஹைவேயை பார்க்கலாம், ஃபுல்லாக கவர் பண்ணிடுறாங்க. ஸோ பின்னாடி மாட்டினவங்கலாம் அப்படியே ஊர்வலம் தான். அவங்க பாருங்கள் அந்த பக்கம். ஸ்னோ கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தெரியுது. ஆமாம், மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு போல். அங்கே பாருங்கள், அந்த சிஎன் டவர் கிட்ட பாருங்கள் எப்படி காற்றடிக்குது. மக்களை பாருங்கள் எவ்வளோ காற்றடிக்குதுன்னு. மறுபடியும் காற்று பிக்கப் ஆகிடுச்சு. ஸோ டொரண்டோ டவுன் டவுனை விட்டு இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. எஸ், நாங்கள் டொரண்டோ சிஎன் டவர் முன்னாடி இருந்து இப்போ கிளம்பிட்டோம். மறுபடியும் டிவிபியில் நாங்கள் வந்து டுவர்ட்ஸ் நார்த் பவுண்ட் போயிட்டுருக்கோம். லாஸ்ட் இயர் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். லாஸ்ட்டில் 2020 சூப்பராக இருக்குல்ல? வீடியோவில் செம்மையாக இருக்குது. வீடியோலையும் சூப்பராக இருக்குது. Santa, jingle bells, jingle bells, jingle all the way. இவர் பாருங்க டான்ஸர். இப்போ நம்ம இருக்கிறது இங்கிள்வுட் டிரைவுங்க. இந்த இங்கிள்வுட் டிரைவில் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு முன்னாடியும் 14 foot சைஸ் இன்ஃப்ளேட்டபிள் சாண்டா கிளாஸ் வச்சுருக்காங்க. I think someone on the street started it. Okay. And somebody copied, and somebody copied, and somebody copied, and they just do it. Oh yeah? Yeah. இன்னைக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணோம். சும்மா அப்படியே ஒரு லைட் டிரைவ் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆச்சு ஸ்னோ. பட் ஈவினிங் போக போக வந்து விண்டு அதிகமாகிடுச்சு. ஸ்னோ நீங்களே பார்க்குறீங்க. ஸோ ஐ திங்க் இது நாளைக்கும் கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இன்னும் நிறைய விண்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐ ஹோப் நீங்கள் இதை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் வந்து வி டுக் அவர் எஃபர்ட். ஸ்காப்ரோலேருந்து டவுன் டவுன் வரைக்கும் நாங்கள் ட்ரைவ் பண்ணி வந்து we just doing this and பார்த்த எல்லோருக்குமே ஒன்ஸ் அகெயின் நன்றிகள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது வந்து ஒரு ஸ்பெஷலான கிறிஸ்மஸாக இருக்கணுன்றது எங்களுடைய விஷஸ். எஸ் டேக் கேர் மேரி கிறிஸ்மஸ்.